ஆதாயம் என்பதை பற்றி பேச வருகிறான். நிலம் முடிந்தது, நெருப்பு முடிந்தது, காற்று முடிந்தது. அடுத்து வருவது வானம். வானம் பூமியில் உள்ள மதங்கள் எல்லாம் தன் சாமிகள் வாழ்வதாய் சொல்லும் ஒரு நிலம் வானம். எல்லாரும் வானத்தை நோக்கி கை காட்டுவார்கள். கடவுள் மேல இருக்கிறான், அவன் பார்த்துப்பான். பறவையும் விமானமும் மீண்டும் நீர்நிலை வானம். அன்பு ஓவியன் தனது சிந்தை மகிழ்வில் திளைக்க திளைக்க ஓவியம் தீட்டும் திரட்சியிலை இது வானவில். அந்தி ஓவியம், அந்தி என்னும் ஓவியம் தனது சிந்தை மகிழ்வில் திளைக்க திளைக்க ஓவியம் தீட்டும் திரட்சியிலை இது. கிழக்கும் மேற்கும் பவுலர் பேட்ஸ்மனாய் சூரிய சந்திர பந்துகள் வைத்து கிரிக்கெட் ஆடும் மகா மைதானம். உத்தராயணமாய் தட்சிணாயனமாய் இடங்கள் மாற்றி ஆட்டம் நடத்தினும் பிச்சு மாறாத ஆடுகளம் இது. உத்தராயணம் தட்சிணாயனம் மாற்றி மாற்றி ஆடுவாங்க. ராக்கெட்டுகள் எனும் தடகள வீரர்கள் மாரத்தான் ஓடும் மகா மைதானம். இப்படிப்பட்ட வானம் பற்றி என்னுடைய நண்பன் பாட வருகிறான். எண்ணத்தோடு எண்ணத்தை சேர்த்தால் கண்ணுக்கு எடுப்பான வண்ணங்கள் தோன்றும். அவர் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட், பெயிண்டிங்ல அவர் ஒரு நிபுணர், ஒரு ஃபேக்டரிக்கு அதிபர். எண்ணத்தோடு எண்ணத்தை சேர்த்தால் கண்ணுக்கு எடுப்பான வண்ணங்கள் தோன்றும். என்னும் வண்ணத்து இயல்புகளை அறிந்த நண்பன் வருகின்றான். தன் மனத்தில் அலையலையாய் எண்ணத்தோடு எண்ணங்கள் கூடி குலவி எழுந்து வரும் கவிதைகளை அள்ளிக்கொண்டு பின்னத்தான் செவிகற்கு பெரு விருந்து திகட்டாமல் சுவைத்திடலாம் காது மடல் திறந்து. வருக கவிஞனை. கவியரங்க தலைவர் மு. பழனிவேலன் அவர்களுக்கு சுடர் தந்த சுடர்நீ என் தமிழ்குட தந்த இளம் சுடர்நீ சோலையில் சுடர் வீசும் கவிஞாயில் சோலையில் சுடர் வீசும் கவிஞாயில் உன்னை வானம் நான் வாழ்த்துகிறேன் வளம் பட பெற்று வாழி என்று. இன்று உனக்கு இது 5வது தேசிய விருது. இது உனக்கு இன்று 5வது தேசிய விருது. ஆம், 15 மாநில விருதுகளோடு சேர்த்து கவியரங்க தலைவர் என்ற தேசிய விருது. பாராட்டுகிறேன் உன்னை. பல்லாண்டு 11 கவிதைகள் தலைப்பீடு என்று. அடுத்து கவிதை தலைப்பு வானம் நான் பேசுகிறேன். வானம் நான் பேசுகிறேன் சில வாழ்க்கைக்கும் வசதிக்கும் நானே எல்லை என்பதால். வானம் நான் பேசுகிறேன் சில வாழ்க்கைக்கும் வசதிக்கும் நானே எல்லை என்பதால். ஊனம் இல்லாத மாண்பரின் மனதிற்கும் நானே அடைமொழி வானம் போல் மனதென்று. தானம் பதம் இவ்விரண்டும் என் தத்து பிள்ளைகள். ஆறு குளம் சிற்றோரை அனைத்தும் என் சுற்றங்கள். என் பிரிவு அப்பப்பா அமங்கலம். என் கண்ணீர் புலிகள் வெறும் மழையல்ல. என் கண்ணீர் புலிகள் வெறும் மழையல்ல. உயிரில் வாழும் உயிர்களின் உயிர்ப்புலி. நல்லார் ஒருவர் பொறுத்து நான் கொடுப்பதையும் தீயவர் பலர் பொறுத்து நான் கெடுப்பதும் எல்லாம் என் செயல் என்பதால் நானும் இறைவனே. இறை நம்பிக்கை இல்லாதவனுக்கும் நானே இறைவன். வானம் நான் இறைவன். இயற்கையை வணங்கு என்று இளங்கோவும் வள்ளுவனும் என்றோ பாடி வைத்தார்கள். வள்ளுவனுக்கே கடிதம் எழுதிய கவி நீ உனக்கு தெரியாதா என்ன? வான் சிறப்பை என் சிறப்பை உலகின் அகப்பை நான். உலகின் அகப்பை வானம் நான். மழை மண்ணின் தவம் மக்களின் வரம். வானம் நான் உலகத்தின் பொதுக்கூரை. வானம் நான் உலகத்தின் பொதுக்கூரை. கவிஞர்களின் போதி மரம். அறிஞர்களின் கற்பனை காதலி. நிலா தேவதை உலா போகும் நந்தவனம். வானம் நிலா தேவதை உலா போகும் நந்தவனம். நட்சத்திரங்களின் சொல்லும் தோட்டம். ஆதவனின் அன்றாட வைச்சடம். விண்வெளி ஓரங்களில் பயிற்சி பட்டறை. வானூர்திகளின் புகுந்த வீடு. வானம் வானூர்திகளின் புகுந்த வீடு. ஏவுகணைகளை எதிர்கொள்ளும் மாவீரன்.
வானம் ஏவுகணைகளை எதிர்கொள்ளும் மாவீரன், முகவரியை தொலைத்த மேகங்களின் மாட வீதி. வானவில்லை படம் பிடித்து காட்டும் வண்ண திரையரங்கம். வானம் வானவில்லை படம் பிடித்து காட்டும் வண்ண திரையரங்கம். மின்னல்கள் கொண்டாடும் தீபாவளி திருவிழாவை நேரலையாக்கும் ஊடகம் நான். விஞ்ஞான வளர்ச்சி, பண்பாடு வீழ்ச்சி, பாரங்கும் கலியுக கொண்டாட்டம். தன் ஆடைகளை குறைத்தும் அவிழ்த்தும் கொண்டாடும் போதையால் தேவையால் மக்கள். அப்பப்பா, வெட்கம் வெட்கம். முற்றிப்போனது கலியுகம் மட்டுமல்ல, முட்டிப்போனது கலியுகம் மட்டுமல்ல, கணினி உலகம்தான். தன் ஆடைகளை கிழித்துக் கொண்டது போயாது என்று என் ஓசோன் ஆடைகளையும் கிழிப்பதென்ன நாகரீகம். வானத்தின் ஆடை ஓசோன் என்கிறேன், என் ஆடை ஓசோன் என்பதால். ஒருவேளை நான் கையில் சிக்கியிருந்தால் 1000 குற்றாலனிடம் சிக்கிய அபலை புரோகதிதான். ஆபத்தை ரசிக்கும் போக்கு, ஆபாசத்தை ரசிக்கின்ற நோக்கு, வானம் நான் வாங்கி என்ன பயன் என்று இருந்திருந்தால் இருக்கும் உயிர்களுக்கு எப்படி பொறுத்துக் கொள்கிறேன். புரிந்து கொள் மனிதா, தெரிந்து கொள். வானின்றி அமையாது இவ்வளவு, உணவின்றி தாங்காது இவ்வுயிர்கள். செங்கோலின் அச்சாணி வானம், செங்கோலின் அச்சாணி வானம். புரிந்து கொள், தெரிந்து கொள். நன்றி, வணக்கம். இது